Hello friends, welcome back to our channel HomeTown Cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்குறோம். இது வந்து ரொம்ப ஈஸியா நம்ம வீட்ல இருக்க பொருள் மட்டுமே வச்சு எப்படி க்ளீன் பண்றது ரொம்ப சீக்கிரமாவும் பண்றது அப்படிங்கறத பார்க்குறோம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்க ஃப்ரிட்ஜ்ல வந்து எந்த ஒரு ஸ்மெல்லுமே அடிக்காது. சோ வாங்க இது எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இது பண்றதுக்கு முன்னாடி நமக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த மாதிரி ஃப்ளக் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ளக் எடுத்து கீழ விட்டுருங்க. அதுக்கு அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப பாருங்க இப்படி தான் இருக்கு நம்ம ஃப்ரிட்ஜ். சோ இதுல இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஒண்ணொண்ணா கழட்டி வெளிய வச்சிரலாம். உங்களால எதெல்லாம் கழட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே கழட்டி வெளிய வச்சிருங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள. ஒரு சின்ன சின்ன பார்ட்ஸா இருந்தாலும் உங்களால முடிஞ்சா கழட்டி வெளிய வச்சிருங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவும் பண்ணலாம், நல்லாவும் க்ளீன் பண்ணலாம். இதுல வச்சிட்டு அப்படியே பண்றதுக்கு இதெல்லாம் கழட்டிட்டு பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க எவ்வளவு டஸ்டா இருக்குன்னு. சோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கழட்டிரலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு லிக்விட் நம்ம வீட்லயே பண்ணலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் இல்லாட்டி ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா லிக்விட், அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாமே நம்ம வந்து கையை வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பண்ணிடுங்க. எந்த ஒரு சின்ன சின்ன இடம் கூட இல்லாமல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபஸ்ட் ஓரளவுக்கு நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றி பண்ணிடுங்க. அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து லெமனும் நம்ம டிஷ்வாஷ் லிக்விடும் சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா, அதுவும் லெமனும் கூட சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ப சோடாவும் வினிகரும் சேர்த்திக்கலாம் இதே மாதிரி தண்ணியில். அதுவுமே உங்களுக்கு வந்து நல்லா டீப்பாக க்ளீன் ஆகும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஈரமான துணி எடுத்து ஃபுல்லாக நல்லா துடைச்சிக்கோங்க. அந்த லிக்விட் பண்ணோம் இல்லையா அந்த தண்ணியிலேயே வந்து முக்கி நல்லா துடைச்சிக்கோங்க எல்லா இடத்துலையும். இதை வந்து நம்ம அந்த லிக்விடை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை பண்ணுங்கள். அப்போ அதை ஊறி இந்த மாதிரி நம்ம துடைக்கும் போது எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். பாருங்க சின்ன சின்ன பார்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த இடையில சந்தெல்லாம் இருக்கு இல்லையா சின்ன சின்னதா, அது ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி அந்த சின்ன சின்ன இது. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த எந்த ஒரு ஸ்மெல் பேட் ஸ்மெல் இருந்துச்சுனாலும் போயிடும். மோஸ்ட்லி நம்ம எந்த ஃபுட்டையுமே நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கல அப்படின்னா ஸ்மெல் வராது. இப்போ அதைவே ஒரு நல்ல காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா அந்த இதில் இருக்க அந்த பார்ட்ஸ் எல்லாம், அந்த ட்ரே, அதுக்கப்புறம் இந்த சைடில் இந்த எக் வைக்கிற ட்ரே, இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வெயிலில் கொண்டு போய் காய வச்சுருங்க. அப்போ வந்து அதில் இருக்க அந்த பாக்டீரியா ஏதாவது இருந்துச்சுனாலும் போயிடும். அதை வந்து நார்மலாக நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பாத்திரம்லாம் விளக்கும் இல்லையா அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு நார்மலாக வாஷ் பண்ணி வெளியே வச்சுருங்க. பாருங்க நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த டோர் ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா அதோட அந்த மேலே அதை வந்து ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதே மாதிரி ஒரு வெட் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அப்புறம் இந்த பெல்ட் பார்த்திங்கன்னா எங்களோடது வந்து அழுக்கு இல்லை. ஸோ நான் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிக்குவேன். இது வந்து அதுவும் இல்லாமல் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கி 1 இயர் தான் ஆச்சு. ஸோ எங்களுக்கு இன்னும் அந்த அழுக்கு படலை. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் அந்த பெல்ட்லலாம் தொடச்சிட்டே இருந்தீங்கன்னா அழுக்கு வந்து படியாது. இந்த நம்ம டோரோட ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த சைடில் உங்களுக்கு எந்தெந்த இடம்லாம் கண்ணில் படுதோ ஃப்ரிட்ஜில் அது எல்லா இடத்தையுமே இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. இப்போ நம்ம காய வச்சுருந்தது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த ட்ரே எல்லாம் மாட்டிடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக மாட்டுங்க. ஏன்னா வந்துட்டு அது சப்போஸ் ஏதாவது சின்னதாக ஸ்க்ராட்ச் ஆச்சுனாலும் மாட்ட முடியாது. எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இது வந்து அப்படியே நல்லா லாக் ஆகிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் பாப்பாலாம் வந்து இழுத்தாங்கனாலும் வராது. பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் மாட்டிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. மேலே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கை வச்சு நான் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு கரெக்டாக இருக்கும் அந்த பாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸு. என்னோடதுல வந்து 2 ட்ரே தான் இருக்குது. ஆனால் வந்து 2மே கொஞ்சம் பெரிய ட்ரே. கீழே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்போம் இல்லையா அது. இப்போ நான் ஃப்ரீசரையும் அதே மாதிரி இப்படி பண்ணிக்கிறேன். அந்த ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து சப்போஸ் அந்த ஐஸ் கட்டி வடிகிற மாதிரி ஃப்ரிட்ஜ் அப்படின்னா நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜ்னா அதை ஃப்ரிட்ஜை வந்து 1 ஹவருக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஒயிட் கலர் பட்டன் மாதிரி இருக்கும் இல்லையா அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே. ஏன்னா அப்போ வந்து வேஸ்ட் அந்த தண்ணியெல்லாம் வந்து இதாயிரும். இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஆகாது இந்த ஃப்ரிட்ஜில். இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸை நான் முடிஞ்ச கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி தொடச்சாச்சு. இது வந்து ஐஸ் க்யூப்ஸு. அதையுமே எடுத்து நம்ம வெளியே போட்டுடலாம். புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி வச்சுக்கலாம். எப்போவுமே மோஸ்ட்லி வந்து ஃப்ரீசரில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் ஊற்றி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜோட டோரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் பண்ணி இத்தனைக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் நாங்கள் தொடச்சிடுவோம் அப்படியே எவ்வளோ இருக்குன்னு.
இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் துடைச்சிருங்க. அந்த டோரில் அந்த டோரோட ஹேண்டிலோட மேலே இருக்கு இல்லையா, அதில் துடைச்சிருங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த லிக்விடையே நீங்கள் வந்து கீழே ஊற்றிட்டு புதுசாக அதே மாதிரி லிக்விட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹோம் டவுன் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குக் ஈட் ரிப்பீட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.